இப்ப நம்ம எங்க இருக்கா கோயம்புத்தூருங்க, திருச்சி ரோடு பீடம்பள்ளியில சூப்பரான ஒரு சின்ன சைட் ஒண்ணு விற்பனை கொண்டு கொடுத்துருக்கோம். அதுவும் தெற்கு கிழக்கு கார்னர் சைட்டு. வாங்க பாத்து. இந்த சைட்டை பொறுத்தவரையிலும் நல்லா அதிவேகமா நல்லா டெவலப் ஆகி வந்துட்டு இருக்குங்க. கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டுங்க. அதாவது 2 சென்ட்டுக்கு மேல கொஞ்சம் அதிகமா இருக்கு. சூப்பரா ஒரு வீடு கட்டி குடி வரலாம், இல்ல வீடு கட்டி சேல் பண்ணலாம், இல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இப்ப நீங்க வாங்கி போட்டீங்கன்னா ஒரு சில வருஷத்துலயே உங்களுக்கு நல்ல பக்க டெவலப் ஆகி உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கும். இதோட மொத்த டீட்டெயிலுமே கீழே பயோல கொண்டு கொடுத்துருக்கோம். வாங்க டெவலப்மெண்ட் பார்க்கலாம். இந்த சைட்டை சுத்தி கிட்டத்தட்ட வெளியே உள்ள 200 வீட்டுக்கு மேல குடியிருக்காங்க. பக்கத்துல நர்சிங் காலேஜ், கலைஞர் காலேஜ், பிளிப்கார்ட், அமேசான், டைட்டன் வாட்சி கம்பெனி இதெல்லாம் நேர்பையில அமைந்துள்ளது. இந்த ஏரியால மார்க்கெட் ரேட் 8 லட்சத்துக்கு மேல போயிட்டு இருக்கு. ஆனா நம்ம ஆஃபர் ரேட்டா 7,40,000 கொடுத்திருக்கோம். டிடிசிபி அப்ரூவ்டு, ரெரா அப்ரூவ்டு, கேட்டட் கம்யூனிட்டி, ஸ்ட்ரீட் லைட் எல்லாம் அமைந்துள்ளது. இது போல இடம் வீடு வாங்க விற்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணீங்க. நன்றி, வணக்கம்.